கடமாறாதே கடமாறாதே ஒன்றும் செஞ்சு கைலிக்கதெல்லாம் விடு கொரோட்டா கலத்து பேத்துடும் கைலிக்கல விடு எனக்கு ஒன்றும் இல்லைப்பா இதெல்லாத ஒன்றும் இல்லை லேப்டாப்பு தான் லேப்டாப் லேப்டாப்பா இது லேப்டாப் இல்லை லேப்டாப் வேலை செய்தில்லை முன்னே உள்ள வீட்டு லேப்டாப் வேலை செய்தில்லை லேப்டாப் மாதிரி ஒரு பலகாத்துண்டு தான் நான் போட்டுக்கணும் ஆஃபீஸ்க்கு போகிறேன் நோண்டி சுட்டி லேப்டாப்பை சமூக கொடுத்திக்குது ఇంతదా పలావ తుండను పోట్టుకుని తిరిగి వెక్కమిల్లా నీ జబ్ చేయదొత్తనే ఫోనతా ఒళ్ళు సింగినోడు ఫోను ఎంతేంటా ఫోన్ కలర్ లైట్లో సల్లి సేకరమంటే 20-30 రూపాయల ఫోన్ ఉండీకి ఎంతేంటా జబ్ చేయదా వెక్కమిల్లా కింద ఫోన్ వెచ్చుకునికి సరే కైలో క్వాలిటీ వచ్చండి వచ్చదా 10-15 విక్కేలం వచ్చా ஒன்று செஞ்சிடுவான் நான் புள்ள குட்டிக்காரன் ஒன்றுமே செஞ்சிடுவான் எடுத்துக்கோ வச்சிடும் ఎంతేంటా వచ్చి వేల చేయదుం ఇల్ల ఎంత పిన్నుకుం ఇల్ల ఒన్నుకుం ఇల్ల వేల చేయదుం ఇల్ల ఏడా ఎంత వెలపు మీడ பேசடி பேஸ் பாவிக்கல பேஸ் பிஞ்சு நாராகி பேஸ் ஒன்று வேங்கோடும் அதை காட்டி பேஸ் பாவிக்கல பேசலையா தா ஷாக்லிக்கு சொல்லிதா சொல்லியா ఎంతేంటా 40 రూపాయ தான் நீக்குது ஜப்புக்கு போகிற வெக்கமில்லையா உனக்கு 40 ரூபா வச்சு குடிக்க பேருக்கு தான் சார் ஜப்பொன்று செய்த கல்லன் சார் பேருக்கு தான் ஜப்பொன்று செய்த கரண்ட் பில் லைட் பில் பிள்ளைடைய ஸ்கூல் செலவு எல்லாம் போகிறதுக்கு கையில் இவ்வளோ தான் மீது இந்த மாதம் மட்டும் இல்லை எல்லா மாதமுமே இப்படித்தான் எங்கிட்ட நிலைமை பேசி வேலி சரி அப்செட் ஆகாதே அது எல்லாருக்கும் அப்படித்தான் பிரச்சனை எல்லாருக்கும் மீது அப்செட் ஆகாதே இந்தா இது வச்சுக்கோ செலவு வச்சுக்கோ பரவாயில்லையா சார் சரி சார் நீங்கள் சரி என்ன கஷ்டத்தை புரிஞ்சு 500 ரூபான்னு தந்து இதை தான் ஒரு கிழமைக்கு வச்சு ஓட்டோடும் தேங்க்யூ கல்லன் சார் These nuts, these nuts, these nuts.